என்றும் இளமை தரும் கொத்தமல்லி இலை. தோல் மிருதுவாகவும் பளபளப்பாகவும் இருக்க வேண்டும் என்றால் கொத்தமல்லி இலையில் சாறு எடுத்து அதில் சிறிதளவு கஸ்தூரி மஞ்சளை கலந்து தோல் மீது தடவி வந்தால் தோல் மிருதுவாகவும் பளபளப்பாகவும் மாற ஆரம்பிக்கும். புதினா மற்றும் கொத்தமல்லி இலை அரைத்து தினமும் உதட்டில் தடவி வந்தால் உதடு சிவப்பாக மாறும். மூக்கை சுற்றி கரும்புள்ளிகள் இருந்தால் கொத்தமல்லி சாறு சிறிது எலுமிச்சை சாறு சேர்த்து கலந்து பாதிக்கப்பட்ட பகுதியில் தடவி அரை மணி நேரம் ஊற வைத்து குளிர்ந்த நீரில் கழுவ கரும்புள்ளிகள் நீங்கும். சிறிது கொத்தமல்லிலைகள், தயிர் மற்றும் கற்றாழை ஜெல்லை சரிசமமாக எடுத்து நன்கு அடித்து பின் அதில் சிறிது அரிசி மாவு சேர்த்து கலந்து முகத்தில் தடவி 15 நிமிடம் ஊற வைத்து பின் வெதுவெதுப்பான நீரில் கழுவ சருமம் மென்மையாகவும் பொலிவுடனும் இருக்கும். உங்களுக்கு மென்மையான பட்டு போன்ற சருமம் வேண்டுமெனில் ஓட்ஸ், பால், வெள்ளரிக்காய் சாறு மற்றும் சிறிது கொத்தமல்லி சாற்றினை சேர்த்து நன்கு கலந்து முகத்தில் தடவி 15 நிமிடம் ஊற வைத்து பின் குளிர்ந்த நீரில் கழுவ வேண்டும். சிலருக்கு முகத்தில் சிவப்பு நிற தடிப்புகள் ஏற்படும். இந்த பிரச்சனையில் இருந்து விடுபட கொத்தமல்லி சாறு, தக்காளி சாறு மற்றும் சிறிது ரோஸ் வாட்டர் சேர்த்து கலந்து முகத்தில் தடவி 20 நிமிடம் ஊற வைத்து பின் குளிர்ந்த நீரில் கழுவவும்